वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वसात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण हरे कृष्ण माता जी हरे कृष्ण आरंभिचलाम। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ண பிரபு. நீங்க 18 நாள் தொடர்ந்து நம்ம எல்லாருமே பக்தி மார்க்கத்துல ரொம்ப அழகா நம்ம டிராவல் ஆக போறோம். அதாவது பகவத்கீதை உண்மை உருவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானும் அர்ஜுனனும் அங்க என்ன பேசப்பட்டாங்க அப்படின்றது ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயமா பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த 1 மணி நேரத்துல புரிஞ்சுக்க முடியாது. அதாவது அத்தியாயத்தை சுருக்கி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அற்புதமா நமக்கு இதுல கொடுத்துருக்குறாங்க. படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்மளோட ஸ்ரீல பிரபுபாதா இவரை பத்தி ஒரு சின்னதுன்னா ரொம்ப பெருசா சொல்லலாம். நமக்கு டைம் இருக்காது. அதனால ஒரு 5 நிமிஷம் சில பிரபுபாதா பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? முதல்ல இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். ஹரே கிருஷ்ணா. இதை பேசுறேன் எல்லாம் மியூட்ல போயிடுங்க, ஏன்னா யூடியூப்ல போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா லைவ்ல. நம்முடைய பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் இப்ப நம்ம படிக்கிறதே வந்து ஆச்சாரிகள் மூலியமா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் அட்மின்ல இருக்கவங்க எல்லாரும் மியூட் பண்ணி விட்டுருங்க மாதாஜி ப்ளீஸ். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் மூலியமாக சில பிரபுபாதா அவருடைய கிருபையில நாம இந்த பகவத்கீதையை படிக்க போறோம். சோ 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. இப்ப நம்ம சவுத் இந்தியாவில் அப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயம் இருக்கு, பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், சம்பிரதாயம், சன சம்பிரதாயம். இப்ப நம்ம இந்த சம்பிரதாயம் மூலியமாக சில பிரபுபாதா பக்தி வேதாந்த சுவாமி அவர் மூலியமா நம்ம படிக்க போறோம். இதை அவருடைய பத்தி ஒரு 5 நிமிஷம் அவர் என்னென்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இதை பார்ப்போம். சில பிரபுபாதா பார்த்தீங்கன்னா, அதாவது யூஎஸ்ல வெளிநாட்டுல போயிட்டு ரத யாத்திரை ரொம்ப அற்புதமா பண்ணார். சான் பிரான்சிஸ்கோல வந்து ரொம்ப அழகா ரத யாத்திரை பண்ணார். அங்க உள்ள பக்தர்களை நம்ம தமிழ்நாட்டுல பண்றது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல பண்றது, நம்ம அகண்ட பாரத தேசத்துல பண்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு வெளிநாட்டுல போயிட்டு ரொம்ப அற்புதமா வந்து ரத யாத்திரை பண்ணியிருக்கிறார். ஸோ அற்புதங்கள்லாம் ரொம்ப பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த கலிகாலத்துல பாத்தீங்கன்னா, அதாவது அந்த ஏதாவது போதைக்கு அடிமையானவங்க ஒரு சில இதெல்லாம் இருக்காங்க இல்லையா அமெரிக்காவில். அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு பார்க்கு, அந்த பார்க்ல போயிட்டு பாத்தீங்கன்னா பஜனை பண்றது, இந்த மாதிரி கீர்த்தனை பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுவார்.
ஸோ அந்த பார்க்ல வர்றவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க வருவாங்க பாருங்க. அந்த மாதிரி பார்க்ல வர்றவங்களே அவங்களே பக்தி மார்க்கத்துல கொண்டு வந்தார். எவ்வளவு அற்புதங்கள் பண்ணியிருக்காரு பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா துவாரயுகத்திலையும் சத்தியுகத்திலையும் இந்த மாதிரி தான் அற்புதங்கள் நடக்கும். இந்த கலிகாலத்துல சில பிரபுபாதா ரொம்ப அற்புதங்கள் பண்ணியிருக்கிறார். ஸோ அதுல ஒண்ணு இந்த ரத யாத்திரை ரொம்ப அற்புதம். இப்போ நம்ம ரத யாத்திரை இப்போ பூரி ஜெகநாத்தில் நடந்தது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஏன் அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சின்ன பிராயத்திலேயே ரொம்ப அற்புதமா வந்து 6 வயசுல ரொம்ப அற்புதமா வந்து ரத யாத்திரை பண்றாரு அவங்க வீதியில. அதாவது அவங்க தெருவுல அங்க இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமா ரத யாத்திரை பண்றாரு. அது தாய் தந்தரையும் பேரும் அவங்களுக்கு உதவி கொடுக்குறாங்க, உதவி ஹெல்ப் பண்றாங்க எல்லாருமே. அந்த அங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணி சின்னதா ரதம் பண்ணி அது ரொம்ப அற்புதமா ரத யாத்திரை பண்றாரு. ஸோ அந்த மாதிரி அற்புதங்கள்லாம் சின்ன வயசுல இருந்தே பண்ணிடுவார். ஏன்னா அவர் வைஷ்ணவர். ஸோ அவருடைய குரு அவர் சந்திக்கிறார். இந்த காலேஜை முடிக்கிறார். காலேஜை முடிச்சுட்டு இப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் சொல்றாங்களே, அதே மாதிரி சில பிரபுபாதாவும் ஒரு சுதந்திர தியாகி தான். வரும் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு தான். ஸோ அவரை பத்தி சொல்லிட்டே போலாம், நம்ம டைம் இல்லை, ஒரு சின்ன சுருக்கம் மட்டும் பார்த்துடலாம். அவர் 1896 வந்து கல்கட்டாவில் பிறக்கிறார் சில பிரபுபாதா. இந்த காலேஜ் பருவத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய குரு அவர் சந்திக்கிறார். ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா காலேஜில் வந்து அவங்க நண்பர்கள் மூலியமா சந்திக்க போறார். அப்ப அந்த டைம்ல வந்து ஒரு பெருசா ஒரு இது அவள ஒரு அறிமுகம் புதுசா இல்லை. அப்ப 2வது முறை வந்து சந்திக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா வந்து பாக்குறார். அப்போ அவருடைய குரு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் ரொம்ப அழகா படிச்சிருக்கிறீங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுறீங்க, ஏன் நம்மளுடைய சனாத தர்மத்தையும் நம்மளுடைய பகவானுடைய வேதங்களையும் நம்மளுடைய பகவத்கீதையை நீங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அவங்க நாட்டிலே போய் பிரச்சாரம் பண்ணலாமே அப்படின்னு. அப்போ உடனே இவர் சில பிரபுபாதா கொடுக்குற கொஸ்டின் என்ன, நம்ம இப்போ வெள்ளைக்கார ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நாம எப்படி இது மாதிரி எல்லாம் பண்ண முடியும், தடை விதிப்பாங்களேன்னு. அதெல்லாம் வரும் போகும், அதெல்லாம் பௌதீகம். ஆன்மீகம் நிலையானது. நீங்க ரொம்ப அழகா ஆங்கிலம் எல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இது இல்லாம அவங்க ஊர்லயே போய் நம்ம பிரச்சாரம் பண்ணலாமே அப்படின்ற. அவங்களுடைய குரு சொன்ன பிறகு அதை அப்படியே ஆணித்தனமா ஏற்றிக்கிட்டு ரொம்ப அற்புதமா வந்து காலேஜை படிக்கும் போது அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் தீட்சை வாங்கிறார். தீட்சை வாங்கிட்டு அது வரைக்கும் பொறுமையா இருந்து அமெரிக்காவுக்கு கிளம்புறார். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நம்ம ஒரு கிளாஸ்ல வரும்போது அதை பத்தி விரிவா படிக்கலாம், ஒரு வேர்ட் படிக்கும், பட் டைம் இல்லைனால. ரொம்ப அழகா வந்து பாம்பேல இருந்து கிளம்புறார் அந்த கப்பல்ல. இப்ப பாக்குறீங்களா அந்த கப்பல்ல போறார். நான் சீமனா இருந்தனால சொல்ல வரேன். 47 நாள் 48 நாள் ஆகும் இங்கிருந்து கல்கட்டால இருந்து இது மும்பைல இருந்து நியூயார்க் போறதுக்கு, அமெரிக்காவுக்கு போறதுக்கு போறார். என்னோட அனுபவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடல்ல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் போறவங்களுக்கு சிசிக்கு வரும். சிசிக்குன்னா வாமிட்டிங் வரும், தலை சுத்தும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு அனுபவம் அது வரும் எல்லாருக்குமே. ஆனா சில பிரபுபாதா அதை எல்லாமே தாங்கிக்கிட்டு ரொம்ப அற்புதமா வந்து கையில கொஞ்சம் போல காசு, அவர் செலவு கொஞ்சம் காசு ஒரு ட்ரெங்க் போட்ல கிளம்புறாரு. 47 நாள் அது போறார். அந்த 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 டிராவல்லே பாத்தீங்கன்னா 2 ட்ரிப் அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ அதையும் சமாளிச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமா வந்து நிறைய அந்த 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 குறிப்பிட்ட அந்த கொஞ்ச நாள்லயே வந்து பகவானை பத்தி ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை நிறைய புக்குகள் எழுதியிருக்கிறார். ஸோ அந்த அந்த டிராவல்லயே அது மாதிரிலாம் எழுதியிருக்கிறார். அப்புறம் அங்க போய் யூஎஸ்ல இறங்கின பிறகு அவருக்கு அழகா ஒரு சின்ன ரூம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் பார்க்ல போயிட்டு, அங்க பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு, அந்த பார்க்ல போயிட்டு டெய்லி வந்து பகவானோட ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு பகவானை கீர்த்தனை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்க ஹிக்கின்றவங்க, ஹிக்கின்னு சொல்லுவோம் பாத்தீங்கன்னா போதைக்கு அடிமையானவங்க, இந்த மாதிரி தப்பான ஆளுங்க, இது மாதிரி விஷயம்லாம் பார்க்ல வராங்க. ஸோ அவங்க எல்லாம் பார்த்து அவர்கிட்ட பேசுறாங்க. பேசிக்கிட்டு ஸோ அந்த மாதிரி ஆட்களை ரொம்ப அழகா வந்து பகவானுக்கு கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒருத்தர் 2 ஆச்சு, 3 ஆச்சு, 4 ஆச்சு, 100 ஆச்சு, 200 ஆச்சு, இந்த மாதிரி அந்த பார்க்ல வந்து எல்லாமே கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அற்புதமா எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எல்லாருமே சந்திக்க வராங்க வெளிநாட்டுல. அதாவது அந்த ஊர்ல இருக்கவங்களே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த செனட் சொல்லுவாங்க, கவர்னர் இவங்க எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்து அதுக்கு இல்லாம வந்து உலகத்தை 12 வருஷத்துல 25 முறை உலகத்தை சுத்தி வந்துட்டார் சில பிரபுபாதா. நிறைய பேருக்கு அந்த வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் நிறைய தீட்சை கொடுத்திருக்கிறார்.
தீட்சை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 84 புக்குகள் எழுதியிருக்காரு. ரொம்ப அற்புதமா வந்து சில பிரபுபாதா எழுதியிருக்காரு. ஒரு பத்திரிகை நிறுவனம் தொடங்கி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருந்தார் இல்லைங்களா. நம்ம வந்து நம்ம ஊர்ல ஒரு கோயிலை கட்டுறதுன்னா எவ்வளவு சிரமப்படுவோம். ஆனா வெளிநாட்டுல எல்லா கண்ட்ரிலையுமே கோயில் கட்டுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான கோயில் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலே பாருங்களேன். தமிழ்நாட்டிலே பாருங்க. திருச்சியில இருக்கு, மதுரையில இருக்கு, சென்னையில இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, சேலத்துல இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு, பெரியகுளத்துல இருக்கு. எல்லா இடத்துலயும் கோவில் இருக்கு. நம்முடைய இஸ்கான் கோவில். அது மாதிரி கேரளால நம்ம ஸ்டேட்ல எல்லா ஸ்டேட்லயும் நிறைய கோவில் கட்டியாச்சு இப்போ இல்லைங்களா. 77ல சில பிரபுபாதா பகவான் கிட்ட போய் சேர்றார். ரொம்ப அற்புதமா ஆச்சாரி ரொம்ப அழகா தொடங்கி நம்முடைய இஸ்கான் நிறுவனத்தை தொடங்கி இது பண்ணியிருக்கிறார். ஸோ அவருடைய போதனையில நம்ம இதை படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி இப்போ நீங்க பாக்குறீங்களே பகவானோட விக்கிரகம், இது மேங்களூர். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர் எப்படி இருக்கோ, மாயாப்பூர் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மகவுடிய சம்பிரதாயத்துல நம்மளுடைய ஆச்சாரி மகாபிரபு வந்து மகாராஜா வந்து அங்கதான் இருக்கிறாங்க. ஸோ அங்கதான் எங்களுக்கு கேபிட்டல் சொல்ல போனா. இப்போ நம்ம மேங்களூர் இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டி நம்ம கட்டின்னு இருக்கோம். இதெல்லாம் பின்னாடி வர ஒரு கிளாஸ்ல படிக்கலாம் அதை பத்தி. ஸோ அழகா ஒரு சின்ன ஒரு விக்கிரகம் ஒரு கோவிலா இருந்தது. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோவில் கட்டி இருக்கிறோம். ஸோ அதோட விக்கிரகம் தான் பகவானோட விக்கிரகம். தாயும் இருக்கிறாங்க, ராதையும் இருக்கிறாங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போமா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவசாதி கௌரபக்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது வந்து பழைய அட்ரஸ். இது இதுல சேஞ்ச் பண்ணாம இருக்குது. ஏன்னா இதுதான் முன்னாடி இருந்த இடம். இது நம்முடைய கோவிலோட தலைவர் பாத்தீங்கன்னா நாமேஸ்வர் தாஸ். அவர் பிடெக் படிச்சிரு ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்கிறார். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் பிரம்மச்சாரியா இருக்கிறார். ரொம்ப அற்புதமா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 லாங்குவேஜ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். 12 மொழியில நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 8 லட்சத்துல இருந்து 9 லட்சம் இருக்கும் குறைஞ்சது. சுமார் வந்து ஒரு 8 9 லட்சம் பேருக்கு இது வரைக்கும் வந்து ஆன்லைன்ல சர்டிஃபிகேட் வாங்கின்னு இருக்காங்க. இன்னும் ரொம்ப நிறைய வந்து நாங்க படிச்சுட்டு இருக்கோம். இப்போ லெவல் 2 இருக்கு, லெவல் 3 இருக்கு, லெவல் 4 அப்படி இது மாதிரி போயிட்டே இருக்கு. வைபவ் கிளாஸ் வரைக்கும் நம்ம எடுத்துட்டு இருக்காங்க கிளாஸ்ல. ரொம்ப அற்புதமா. இப்ப நம்ம கொலாயின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அங்க இருந்து இந்த அட்ரஸ்ல இருந்து வேற இடத்துல நாம இப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணி இங்க பெரிய கோயிலா கட்டி இருக்கிறோம். அதெல்லாம் வந்து இப்ப நம்ம ஒரு கிளாஸ்ல விவரமா படிக்கலாம். அதை பத்தி. பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைக்கும் பதிலளிக்க கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதி கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தரவுகளுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். இது யாரு? மகாத்மா காந்தி ரொம்ப அற்புதமா சொல்றாங்க. இது ஒரு காவியன்றார். இப்ப நாமெல்லாம் பேசிக் லெவல்ல வந்து இப்ப ஸ்ரீமத் பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்கு இதே ஸ்லோகத்தை இப்ப நீங்க லெவல் 2 இந்த கிளாஸ் முடிஞ்ச 18 days முடிஞ்ச உடனே திருப்பி லெவல் 2 நீங்க வருவீங்க. அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா அதே ஸ்லோகத்தை திருப்பி நீங்க படிச்சீங்கன்னா இன்னொரு வித்வாகம் கிடைக்கும். அதுல இருந்து இன்னும் என்ன தெரிஞ்சுக்கலாம்னு வரும். இன்னைக்கு எவ்வளவு பேசிக்ல இருக்கீங்களோ அதை விட பாத்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸா இருக்கும். அது லெவல் 3ல போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதே ஸ்லோகத்தை படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு டிக்ஷனரி மாதிரி மகாத்மா காந்தி ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா. அதே மாதிரி அந்த சயின்டிஸ்ட் பாருங்க, நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தான் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்துமே பிரமிஞ்சு போய் தெரிகின்றார். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம குருசீட பரம்பரை மூலியமாக இந்த பகவத்கீதை என்ற விஞ்ஞானத்தை நம்ம படிக்கிறோம். அப்ப அந்த சீட பரம்பரையில வரும்போது பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் பகவத்கீதை வந்து பொருளுரை கொடுக்குறாங்க, விளக்குரை கொடுக்குறாங்க. இப்ப நிறைய புக் எல்லாம் விற்குது. ஸோ அந்த மாதிரி புக் எல்லாம் தயவு செய்து வாங்கி படிக்கவே கூடாது. 4 சம்பிரதாயம் பகவானால ஏற்படுத்தப்பட்டது. 4வது அத்தியாயத்தில் ரொம்ப அழகா விரிவா கொடுக்கிறார். அந்த சம்பிரதாயம் வர ஆச்சாரிகள், அந்த ஆச்சாரிகள் மூலியமா எழுதுற புக்கு தான் நம்ம வாங்கி படிக்கணும். அது குறிப்பா பிரம்ம கவுடிய சம்பிரதாயத்துல சில பிரபுபாதா ரொம்ப அற்புதமா பகவானும் அர்ஜுனும் அங்க என்ன பேசப்பட்டாங்களோ ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. அது மாதிரி குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் தான் நம்ம வேதமே படிக்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இந்த கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். கண்டிப்பா நம்ம 700 ஸ்லோகத்துல இந்த 18 நாள்ல படிக்கணும்னா 1 மணி நேரத்துல 18 மணி நேரத்துல படிக்கணும். ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. இந்த அத்தியாயத்துல 46 பதங்கள் இருக்கு. 46 பதங்கள் நம்ம படிக்க டைம் இருக்குமா? இந்த 1 மணி நேரத்துல 1.25 மணி நேரத்துல படிக்க முடியுமா? கொஞ்சம் கடினம் தான்.
அதனால முக்கியமான சாராம்சம் மட்டும் படிக்கலாம். லெவல் 2ல வரும்போது பாத்தீங்கன்னா இதை பத்தி ரொம்ப விளக்கமா ரொம்ப அழகா படிக்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன எத்தனை ஸ்லோகம் படிப்போம்? மிஞ்சி போனா ஒரு 10 ஸ்லோகம் படிப்போம். அதே நீங்க வந்து லெவல் 2ல வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து ஒரு நாளைக்கே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்லோகம் ஒரு 5 ஸ்லோகம் படிக்கலாம் ஐஎஸ். அப்ப நிறுத்தி நிதானமா படிக்கலாம் இல்லைங்களா? இப்ப நமக்கு நேரம் இல்லை. அதனால 18 நாள் நம்மளால இது செய்ய முடியாது. ஆனால் பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான என்ன ஓட்டத்தில் கவனம் செலுத்துகிறோம். இதை பற்றி ஆழமான அறிவுக்கு ஒருவரை தயார் செய்தல். இதோட மனநிலை என்னன்னு பாருங்க. அர்ஜுனனும் கலக்கமும் மாயின் தோற்றமும் பகவான் கிருஷ்ணன் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அங்க வந்து அர்ஜுனனுக்கு வந்து 2 சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேரை போய் நிறுத்த சொல்றான். நிறுத்திட்டு பாக்குறான். அது 2 பக்கம் பாத்தீங்கன்னா இந்த சைடு எல்லாம் மாமா, இந்த சைடுல மச்சான், அன்பன், நண்பன் எல்லாமே இருக்கிறாங்க. உறவினர்லாம் இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அப்படியே கலங்கி நிக்கிறான். குழப்பம். அர்ஜுனனுக்கு குழப்பம் கலகம் ஏற்படாம விட்டால் அவரை மீட்பதற்கு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா? நமக்காக தான். நமக்காக அவனை மாயத்துல கட்டுண்டு வச்சு பகவான் அவன் மூலியமா நமக்கு கொடுக்குறாரு. நாம எல்லாம் பகவத்கீதையை படிக்கிறதுக்கு அவர் மூலியமா நம்ம படிக்கிறோம். இந்த உபதேசம் யாருக்கு? நமக்காக தான். பகவத்கீதையை முதலில் கேட்பார் அர்ஜுனன் என்றாலும் நம்ம அனைவரும் நலனுக்காக தான். இதை நம்ம நல்லா உள்வாங்கிட்டோம்னு வச்சுக்கலாம். அர்ஜுன ஸ்தானத்திலிருந்து நம்ம எல்லாருமே உள்வாங்கணும். நம்ம எல்லாம் அர்ஜுனன் அந்த ஸ்தானத்திலிருந்து உள்வாங்கணும் இல்லைங்களா? அர்ஜுனன் தீர்க்கமற்ற தன்மை. பகவான் கிருஷ்ணர் 2 படைகளுக்கு நடுவில் தேர்வை ஓட்டினார். குருச்சேத்திர போரில் போரிட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. இதாமத்தில் பதில் ரொம்ப அழகா சொல்றார். பகவத்கீதை உபதேசங்கள் முறையாக பின்பற்றல் வாழ்வின் எல்லா வித துயரங்களையும் ஈடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலும் விடுபட்ட அவன் மறுவாழ்வு ஆன்மீக வாழ்வை அடைகிறான். இது நம்மளாம் யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? முதல்ல நம்ம யாரு, நம்ம இந்த லோகத்துக்கு என்னத்துக்கு எங்க வந்திருக்கோம், என்ன பண்றோம், என்ன செய்ய போறோன்றது இதுல ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறாரு. நம்ம எல்லாம் கோவிலுக்கு போவோம். கோவில போய் என்ன பண்ணுவோம்? சாமியை கும்பிடுவோம். பார்த்துட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம சொல்லிட்டு நம்ம அப்படி வந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஆனா ஏன் கோவிலுக்கு போறோன்றத கீதை ரொம்ப அழகா கொடுக்குறாரு பகவான். ஏன்னா நம்ம எல்லாம் அவருடைய சேவகன், நம்ம எல்லாமே அவருடைய தாசன், நம்ம எல்லாருமே. பகவத்கீதை முழு ஆர்வத்தோடு அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனுக்கு பூர ஜென்ம பாவங்களில் செயல்படாமல் போகும். இந்த வாழ்நாள்லயே அவன் முக்தி கிடைக்கும். கீதா ரொம்ப அழகா சொல்லப்படுங்க. எல்லா உபநேச சாரமான கீதா உபநேசம் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றதுன்றது. இடைக்குள்ள சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரை கறக்கப்படுவது அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சார்ந்தவரும் தூய பக்தரும் பகவத்கீதை என்னும் அமிர்தபாலை குடிக்க வேண்டியவர்கள். நம்ம எல்லாம் அது அர்ஜுன ஸ்தானத்திலிருந்து அமிர்தபாலை குடிக்க வேண்டிய, அதாவது பகவான் கிருஷ்ணர் கறக்கப்படுகிறார். ரொம்ப அழகா கறந்து கொடுக்கிறார் இடையக்குள்ள சிறுவனாக இருந்து இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்ப நாம ஸ்லோகத்தை இது அத்தியாயத்துக்குள்ள வந்துட்டோம். அர்ஜுன வியாசோகம், அதாவது அர்ஜுனோட கவலைகள். இப்ப நமக்கும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே பௌதிகவாதிகள் தான். நம்ம எல்லாம் கருமிகள். அது ஒத்துக்கணும், கண்டிப்பாக ஒத்துக்கணும். நம்மள கர்ம யோகி கிடையாது. கர்ம யோகியாகத்தான் தான் பகவான் இந்த பகவத்கீதமாக நமக்கு உபதேசம் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். இப்ப இந்த நிலை, இப்ப அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நமக்கு என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா கர்ம யோகம் சொல்லுது. கர்ம யோகத்துல 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்ம யோகம். அந்த கர்ம யோகத்துல முதல் அத்தியாயமே அர்ஜுனோட பந்தப்பட்ட வாழ்க்கை. இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், சமுதாயத்துல பிரச்சனை இருக்கும், தொழில பிரச்சனை இருக்கும். அப்ப நம்ம என்ன ஒரு தீர்க்கமற்ற தன்மையா நம்ம இருப்போம், குழப்பத்துல இருப்போம். இப்ப குழப்பத்துல யார்கிட்ட போய் உபதேசம் கேட்போம்? நம்முடைய தந்தை தாய் தந்தைகிட்ட கேட்போம், ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல ஒரு அதிகாரிகிட்ட கேட்போம், இல்ல ஒரு குரு கிட்ட போய் கேட்போம் இல்லைங்களா? சோ அது போல இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அவனுடைய கவலைகள். ஏன்னா அவன் பௌதிகத்தில் இருக்கனால்தான் அந்த கவலைகள் வருது. அதே ஆன்மீகவாதியான அந்த கவலை இருக்காது இல்லைங்களா? இப்ப வந்து கவலை அடையலாம் அர்ஜுனன். இப்ப நமக்கு அந்த பிரச்சனை தான். நமக்கு எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் பகவான் ரொம்ப அழகா நாளையிலிருந்து கொடுப்பார். 2வது அத்தியாயத்திலிருந்து கொடுக்க போறார். பார்ப்போம். ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் பாருங்க. 3 விதமான படங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட்ல வந்து திருதராஷ்டிரர் இருக்கார், நடுவுல துரியோதன் இருக்கான், கீழே வந்து அர்ஜுன் இருக்கான். சோ அவங்க 3 பேருமே வந்து இந்த என்னென்ன ஸ்தானம் பாருங்க. திருதராஷ்டிரன்றவரு அஸ்தினாபுரத்துக்கு ஒரு சக்கரவர்த்தியா இருக்கார், மகா சக்கரவர்த்தியா இருக்கிறார். அவருக்கு என்னன்னா தன்னுடைய பிள்ளை தான் ஸ்தான உட்காரணும், துரியோதனை உட்கார வைக்கணும்னு நினைக்கிறார். சோ அவர் வந்து ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கை. அவரை பத்தி விரிவா படிக்கலாம்.
ஸோ இந்த இடத்துல வந்து அவருடைய தன்மைகள் பார்க்கிறோம். அதே துரியோதனன் வந்து பாருங்க, நிறைய அக்கிரமங்கள்லாம் பண்ணியிருக்கான். 6 விதமான அக்கிரமங்கள் சொல்லலாம், நிறைய அக்கிரமங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இவரு திருதராஷ்டிரர் வந்து ஒரு ஒரு முழுமையான பட்டாபிஷேகம் பண்ணாத ஒரு மன்னர், ஒரு சக்கரவர்த்தி அவர். ஆனா இவன் அவர் என்ன நினைக்க, தன்னுடைய பிள்ளை தான் வாரிசா உட்கார வைக்கணும், சக்கரவர்த்தியா வரணும்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரர் கூட அந்த கவலை. ஆனா அதுக்கு முன்னாடி பாண்டு தான் வந்து முக்கியமா வந்து அந்த வந்தார். அவர் இடையில இறந்துட்டார். இறந்த பிறகு இந்த சக்கரவர்த்தியா இருக்கிறார். ஆனா உண்மையை சொல்ல போனா திருதராஷ்டிரருக்கு தான் அந்த யுதிஷ்டிர மகாராஜாக்கு தான் ஒரு பட்டாபிஷேகம் பண்ணணும். ஆனா தன்னுடைய பிள்ளையை வர வைக்கணும்னு ஆசைப்படுறார். அவரை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா இங்க வந்து துரியோதனோட மனநிலை பாருங்க. பாண்டவ மேல சின்ன வயசுல இருந்தே அந்த குழப்பம், அவனுக்கு வந்து தற்பெருமையா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அவருடைய நிலை. அதே அர்ஜுனனுக்கு பாருங்க, ரொம்ப கவலை அடைகிறார். ஏன்னா அர்ஜுனன் நினைக்கிறாருன்னா, துரியோதனது அண்ணன், இது அப்பா தந்தை ஸ்தானத்துல துரியோதனன் இருக்காரு, தன்னுடைய தம்பிகள்லாம் இருக்கிறாங்க, சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு, நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, தாத்தா இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்ற அந்த கவலை. போர்ல பண்ணா எல்லாருமே கொல்லப்பட வேண்டியது தானே இல்லைங்களா, கொல்லப்படக்கூடியவங்க தான். சோ அதுல அவரு கவலை அடைகிறார். சோ 3 பேரோட நிலை பாருங்க, ஒரே விதத்துல என்ன இருக்காங்க இல்லைங்களா. சரி, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் பேசுறார், சஞ்சயன் கிட்ட கேட்கிறார். சஞ்சயன் யாருன்றது அந்த ஸ்லோகம் முடிச்சவன கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஏதாவது ஸ்லோகம் படிக்கிறீங்க? விருப்பம் தான் எல்லாருமே ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रो गुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामका पाण्डवस्यैव किमकुर्वत संजय। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வன் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் கேள்வி கேட்கிற. சஞ்சயன் யாருன்னா அவருடைய காரணம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா வியாசரோட சிஷியன். அவரை பத்தி சொல்லப்போனா நிறைய விஷயம் சொல்லலாம். ஏன்னா 2வது லெவலுக்கு வாங்க வரும்போது இதை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். ஆனா இங்க என்ன சொன்னார் அப்படின்ற மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா. இப்ப திருதராஷ்டிரர் என்ன கேட்கிறாரு பாருங்க. புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகனும் பாண்டுவின் புதல்வனும் என்ன செய்தா சஞ்சயனே அப்படிங்கிற. இதை உள்வாங்கி நம்ம பார்ப்போம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிரருக்கு வந்து சந்தேகம் இருக்கு. அவருடைய மனநிலை பாத்தீங்கன்னா சந்தேகம், அதே மாதிரி இந்த பயம் இருக்கு அவருக்கு, அதே பாரபட்சம். இந்த 3 தன்மையில அவருடைய வெளிப்பாடு நமக்கு தெரியுது இந்த ஸ்லோகம் மூலியமா. சந்தேகம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது புண்ணிய யாத்திரை தலம் இல்ல அது. ஏன்னா அது வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதர்மத்துக்கு அங்க முடிவு கட்டப்படும், தர்மம் மாத்திரம் தான் அங்க இருக்கும். 2வது அங்க யாரெல்லாம் தர்மவாதிகள் கண்டிப்பா அங்க வின் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதர்மவாதிகள் கண்டிப்பா அங்க இறக்கப்படுவாங்க. தன்னுடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து அதர்மவாதிகள் நல்லா தெரியுது திருதராஷ்டிரருக்கு. அந்த சந்தேகம். 2வது பயம். ஏன்னா எழுத்தாப்புல இருக்குது யாரு இருக்கா, பகவான் இருக்கார். பகவான் இருக்கிற இடம் எல்லாமே ஜெயம் தானே இல்லைங்களா. அந்த பயம் இருக்கு. பாரபட்சம் பாத்தீங்கன்னா பாண்டுன்றது தன்னுடைய சகோதரனோட பிள்ளைகள். ஒரு நாட்டு சக்கரவர்த்தியா இருக்கிறோட தன்மை எப்படி இருக்கணும் பாருங்க. எல்லா குடிமக்களும் தன்னுடைய பிள்ளையா பார்க்கணும் ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறவர். ஆனா இந்த இடத்துல தன்னுடைய மகன்கள் மாத்திரம் தான் அவர் எடுத்துக்கிறார். என் மகன்களும் சொல்ற அந்த என் என்னும் போது என்ன வருது பாருங்க, நான் என்ற அகந்தை வந்துடுச்சு இல்லைங்களா. என் மகளும் பாண்டுவின் பொருளும் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார் சஞ்சயன் கிட்ட. இப்ப சந்தேகம் பாத்தீங்கன்னா அது தர்மக்ஷேத்திரம் குருஷேத்திரமா இருக்கிறதுனால அங்க கண்டிப்பா வந்து அதர்மம் நிக்காதுன்றது அவர் நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்ப தர்மத்தை கடைபிடித்தால், நமக்குள்ளது பாத்தீங்கன்னா தர்மத்தை கடைபிடித்தால் கண்டிப்பா தர்மம் நம்மளை பாதுகாக்கும். ஆனா அவர் தர்மத்தை கடைபிடிக்கனால்தான் அந்த பயம் இருக்கு அவருக்கு, அந்த சந்தேகம் இருக்கு. பயம் தனது பற்றுதனால், பயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேல நம்ம அதிகமான பற்று வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா நமக்கு அந்த பயம் வரும் சரிங்களா, கண்டிப்பா பயம் வரும். அதே பகவானை நினைச்சு அவரை உள்வாங்கிக்கிட்டு
அவரை மையப்படுத்தி நம்ம செயல்பாடு பண்ணாம அந்த பயமே நமக்கு வராது இல்லைங்களா? அதர்மவாதிகள் தான் பயம் இருக்கும். அப்போ தனது பற்றுதல் தான், எந்த ஒரு இது மேலேயும் நம்ம பற்றுதல் இருக்கக்கூடாது. பற்றுதல் இருந்தாவே நமக்கு என்ன ஆகும்? ப்ராப்ளம் தான் இல்லைங்களா? இந்த மனநிலையில் அவர் இருக்காரு. அப்ப அளவுக்கு அதிகமான பற்று கவலையில கொண்டு போய் விட்டுரும் நம்மள. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனீங்களேன், ஒரு கடைக்கு போறோம். பக்கத்து வீட்டுல ஒரு மாமி ஒரு நல்ல ஒரு சேலை கட்டின்னு இருக்காங்க, ஒரு நகை நல்ல ஜுவல்ஸ் போட்டிருக்காங்க. சோ அதே மாதிரி ஒரு சேலையை வாங்கணுமேன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. நமக்கு எதுக்கு மேல சேலை மேல ஒரு பற்று வந்துடுச்சு. அப்ப என்ன பண்றோம்? பணத்தை கொண்டு போய் நேரா போய் கடையில போய் பர்ச்சேஸ் பண்ண போறோம். பொருள் வாங்குற இடத்துல அந்த சேலை இருக்கு, பணத்தை கட்டம் போகும்போது பாத்தீங்கன்னா, ஆனா அந்த சேலை இன்னொரு ஆளுக்கு அது ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க, வாங்கிட்டாங்க. முதல்ல பற்று, அந்த சேலை மேல பற்று ஆகி போச்சு. மோகன் சொல்லலாம், அதை பற்று ஆகி போச்சு. அதுக்கப்புறம் சேலை கடையில போய் போன உடனே அந்த சேலையை இன்னொரு ஆள் வச்சிருக்காரு, அது கடையில அந்த சேலை கிடைக்கல. திருப்பி என்ன பண்றாரு? இன்னொரு கடைக்கு போலாம், அடுத்த கடைக்கு போலான்னு போறாங்க. அந்த கடையில இல்ல, இன்னொரு கடையில போறாங்க. அப்ப என்ன ஆகும் பாருங்க, மோகம். அந்த புடவை மேல வாங்கியே ஆகணுன்றது மோகம் வந்துடுச்சு அவங்களுக்கு. அப்ப மோகம் வரும்போது நமக்கு என்ன ஆகும்? கோபம் வரும், ஆட்டோமேட்டிக்கா கோபம் வரும் இல்லைங்களா? இத்தனை கடை இறங்கிட்டு அந்த சேலை கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு அந்த கோபம் வர ஆரம்பிச்சு. கோபம் வந்து நான் கண்டிப்பா நமக்கு பிடிச்சுதான் அடைப்போம் இல்லைங்களா? சோ அப்ப எது மேலேயும் நம்ம பற்று இருக்கக்கூடாது, பற்று இல்லாம இருக்கணும். நமக்கு கிடைக்கிறது கிடைக்கும் கண்டிப்பா. என்ன சொல்றது, அளவுக்கு அதிகமான பற்று கவலை ஏற்படுத்தும். இப்போ திருதராஷ்டிரர் என்னன்னா, தன்னுடைய பிள்ளைகள் தான் வரணும்னு சொல்லிட்டு அரியாசனத்தில் உட்கார்ந்து அந்த பற்றுனால தர்மத்தை கைவிட்டார். பாரபட்சம் பாருங்க, நான் என்றும் எனது மனநிலை அவருக்கு பாரபட்சம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இது என்ன ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா? சரி, 3வது ஸ்லோகம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु, हरे कृष्ण प्रभुजी। सकोशा दाद्राष्ट्रणानां हृदयानि व्याधारयात् नपश्च प्रदीपीं शैवधूमुलो अभ्यानुनादयन्। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பல்வேறு சங்க ஒலிகள் முழங்கும் பேர் வழியாக எழுந்து பூமி வானம் நடுங்க மாறி எதிரொலிக்க திருதராஷ்டிர மகன்களும் எதையும் சிதறி போயின. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, என்னடா 1வது ஸ்லோகத்துக்கு டக்குன்னு ஜம்ப் ஆகி 19வது ஸ்லோகம் வந்துட்டோமே. 46 பதம் இது. கொஞ்சம் விரிவா படிங்கன்னா நம்ம டைம் இருக்காது இல்லையா? இடையில வந்து துரியோதன மனநிலை நம்ம பார்த்தோம், இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விளக்கம் பார்த்தலாம், ஒரு 2 நிமிஷம். துரியோதன மனநிலை பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிர மனநிலை நம்ம படிச்சுட்டோம். துரியோதன மனநிலை பாத்தீங்கன்னா தற்பெருமையா பேசுகிறார். என்ன மாதிரி பேசுறாரு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுடைய சேனையில வந்து பாண்டு சேனையில வந்து துஷ்டதூமன் இருக்கான், துருபதனோட பையன் இருக்கான், அத திரௌபதியோட சகோதரன், அவன் தான் தளபதியா இருக்கான். ஏன்னா அவன் எதுக்காக வந்திருக்கிறான்? அவன ஜனனமே வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியை கொல்லக்கூடிய அவன், அதை கொல்றதுக்காகவே வந்திருக்கான். அப்படிப்பட்டவன் இந்த சேனைக்கு தளபதியா இருக்கான். 2வது வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரி கிட்டே அவன் வந்து குருவா ஏத்துக்கிட்டு அவருடைய கலையெல்லாம் எல்லா கலையும் அவனை கொல்லக்கூடியவன் தெரியும் துரோணாச்சாரியாருக்கு. தெரிஞ்சு கூட எல்லா குருன்ற ஸ்தானத்துல எல்லா கலையும் அவன் கத்து கொடுத்துட்டார். இப்ப எழுத்தாப்புல நின்று இருக்கான். இதான் துரியோதன் சுத்தி காட்டுறான். உன்னுடைய சிஷியன் வந்து எழுத்தாப்புல தளபதியா நிக்கிறான், அதோட உன்னுடைய பிரியமான அர்ஜுனன் இருக்கான், இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மனசுல புத்தியில இருக்கு அவனுக்கு. அதுக்காக அவன் என்ன பண்றான், சந்தேகமா அவர்கிட்ட வந்து சொல்றான். தன் தடையை பற்றி விரிவா சொல்றான். ஏன்னா நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றது மறைமுகமா சொல்றார் துரியோதன். இது ஒண்ணு. 2வது தற்பெருமையா வேற பேசுறது. நம்ம கிட்ட இவ்வளவு சேனை இருக்குது, அவங்க கிட்ட 7 சேனை, நம்மகிட்ட 11 சேனை இருக்கு அப்படின்னு ஒரு தற்பெருமையா வேற பேசுறது. அதே மாதிரி பிதாமகர் இருக்கார், பிதாமகருக்கு எல்லாருக்கும் நீங்க எல்லாம் சப்போர்ட்டா எல்லாமே ஒரு அரவணைச்சு இருக்கணும், நம்மளுடைய தளபதி அவர் தான், அவருக்கு பக்கபலமா இருக்கணும்னு சொல்லிட்டு துரியோதனோட மனநிலை. சோ இதெல்லாம் பேசினே இருக்கும்போது பாத்தீங்கன்னா பீஷ்மர் பாக்குறார், இது சரியா வராது, இப்படியே போயினா துரோணாச்சாரியர் பேச ஆரம்பிச்சிருவார். அதனால எடுத்து சங்கு எடுத்து ஊதிட்டார். அவங்க சைடுல எடுத்து சங்கு ஊதினாங்க. அவங்க சைடுல சங்கு ஊதின உடனே அது சாதாரணமா அவங்களும் வந்து மோளம் எல்லாம் கொட்டி கொட்டி சங்கு ஊதினாங்க. ஆனா
இந்த இடத்துல பாண்டு சைட்ல பாண்டவர் சைட்ல பகவான் எடுத்து முதல் சங்கம் எடுத்து அவர் தான் ஊதினார். என்ன சொல்றாங்க பாரு, பல்வேறு சங்க ஒலிகள் முழக்கம் பேர் ஒலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்கமாறு எதிர்க்க திருதராஷ்டிரன் மகன்கள் இதயங்கள் சிதறி போயின. அவங்களுடைய சங்கு ஊதும் போது சாதாரணமா இருந்தது. ஆனா இங்க இவங்க ஊதும் போது பாத்தீங்கன்னா எல்லாம் ஹார்ட் பீட்லாம் டப்பு டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பகவானுடைய சங்கு இல்லையா? அந்த சங்குக்கு ஒரு வரலாறு இருக்கு, அதெல்லாம் சொல்லலாம். எல்லாம் லெவல் 2ல வாங்க, அதெல்லாம் விரிவா படிக்கலாம். இவங்க 6 பேர் எடுத்து அர்ஜுன் பகவானுக்கு ஊதுனவர், இங்க 5 பேரும் தொடர்ந்து ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றிக்கான அறிகுறிகள் பாருங்க. வெற்றிக்கான அறிகுறி நிறைய சொல்லிட்டே போலாம். பகவானுடைய வெற்றிக்கான அறிகுறிகள் நிறைய சொல்லிட்டே போலாம். நம்ம சிம்பிளா ஒரு 6 மட்டும் பார்க்கலாம். தர்மக்ஷேத்திரம்ன்றது குருஷேத்திரம். ஏன்னா குரு மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார் சத்தியகுலத்துல. அவர் ஆல்ரெடி தவம் இருந்து அந்த இடத்த பகவான் கிட்ட வேண்டி வரம் வாங்கியிருக்கார். என்ன வரும்னா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் புண்ணிய காரியம் செய்றாங்களோ முக்தி அடைவாங்க, யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவங்க எல்லாமே மோட்சம் போவாங்க. பகவான் லோகத்துக்கு போக முடியாது, சொர்க்கலோகம் போலாம். அந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலம் அது. அது வெற்றிக்கான அறிகுறி. இரண்டாவது தேர், தெய்வீகமான தேர், அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர். சங்கநாதம், அந்த 6 பேர் சங்கநாதம், பகவானோட சேர்த்து 6 பேர் சங்கநாதம். ரொம்ப அற்புதமான சங்கநாதம் அது. காண்டீபம் பாருங்க, சிவபெருமானால ஐயனால கொடுக்கப்பட்ட ஆஸ்பத்திரத்தை அர்ஜுனன் கையில வச்சுட்டு இருக்கான். அதே மாதிரி பாக்கியலட்சுமி, கனகவல்லி தாயார், பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் தாயார் இருப்பாங்க. ஏன்னா பகவானுடைய இதயத்துல இருக்கிறோம் இல்லையா? கடைசி 18ஆம் அத்தியாயத்துல 78வது ஸ்லோகத்துல கடைசி ஸ்லோகம் 7வது ஸ்லோகத்தை ரொம்ப அழகா சஞ்சயன் வர்ணிப்பான். பகவானும் இல்லாலியான அர்ஜுனனும் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஜெயன்றான். ரொம்ப அற்புதமா சொல்றான் அந்த பதத்துல. அது மாதிரி பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் தாயார் இருப்பாங்க. தாயார் இருக்கிற இடமே எல்லாமே லட்சுமி கடாட்சமா இருக்கும். வெற்றிக்கான அறிகுறி அதுதான். பகவான் ரிஷிகேஷா பாருங்க, எல்லா உயிர்வாழிகளுக்கும் விதை அளிப்பவர் அவர் தான். இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அந்த வெற்றிக்கான அறிகுறிகள் சொல்லிக்கிட்டே போலாம். நம்ம குறிப்பா ஒரு 6 எடுத்திருக்கோம் நாம. ஓகேங்களா? சரி, இப்ப நாம முக்கியமான இடத்துல வந்துட்டோம். 28, 31, 36, அதாவது 45, 46 இந்த 5 பதங்கள்ல நம்ம விரிவா என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இரக்கம், இன்பமை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இது அர்ஜுனோடைய தீர்க்கமற்ற தன்மையை கொடுக்குது. இறக்கப்படுறான், ஏன்னா எழுத்தாப்புல இருக்க மாமா சல்லின் இருக்கான், மாமா சகுனி இருக்கிறான், அண்ணன் துரியோதன் இருக்கான், தம்பிமார்கள்லாம் இருக்கிறாங்க, தாத்தா இருக்கிறார், குரு துரோணாச்சாரியா இருக்கார், கிருபாச்சாரியா இருக்கார், இவ்வளவு பேர் இருக்காங்களே. என் சைட்ல பார்த்தா நண்பர்கள் உறவினர்கள்லாம் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் கொண்டுடுவாங்க, எல்லாமே இறந்துருவாங்களே அப்படின்னு இறக்கப்படுறான். இவங்களெல்லாம் கொண்டுட்டு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு அப்புறம் ராஜ்யம் கிடைச்சி நான் என்ன செய்ய போறேன்னு இன்பமே, எனக்கு இன்பமே இல்லைன்றான். தாத்தாவை கொண்டுட்டு, நண்பனை கொண்டுட்டு, அண்ணனை கொண்டுட்டு, சகோதரனை கொண்டுட்டு, அதெல்லாம் பாவ செயல் இல்லையா அப்படின்னு 36வது பதத்துல படிக்க போறோம். குடும்ப பாரம்பரியம் 45 பார்க்க போறோம். 46 இருமணம் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 28வது பதம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேவம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சுதந்தி மதகாத்மனி முகம் சம்பரிசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, பொருளது உணர்வுடன் என் முன் கூடிய உள்ள எனது நண்பர்களும் உறவினர்களும் கண்டு என் உடல் அங்கும் நடுங்கி வாய் உணர்வதை நான் உணர்கிறேன். வாய் உணர்கிறேன். பகவான் எவ்வளவு அழகா சொல்றான். இதுல நீங்க ஒரு அழகா ஒரு பேனா ஒரு பேப்பர் எடுத்து வச்சுங்க. எப்பவுமே ஒரு கிளாஸ்ல வந்தோம்னா கண்டிப்பா எடுத்து வச்சுங்க. ஏன்னா இங்க அர்ஜுனன் பகவானை வர்ணிப்பான். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வர்ணிப்பார். அதே மாதிரி சஞ்சயன்லாம் பாத்தீங்கன்னா கடைசி அத்தியாயம்லாம் அவ்வளவு அழகா வர்ணிப்பார். ரொம்ப அற்புதமா இருக்கும். என்ன சொல்றாரு பாருங்க குரு அர்ஜுனன், எனது அன்பு கிருஷ்ணரே, ஓரிடம் உணர்வோடு என் முன் கூடி உள்ள என நண்பர்களும் உறவினர்களும் கண்டு என் உடல் அங்கம் நடுங்குகிறதுன்றான். ஏன்னா உண்மை தானேங்க, இல்லைங்களா? ஒரு நாள் முன்னாடி நம்ம எல்லாம் உறவினரா இருந்தாங்க, இப்ப எழுத்தாப்புல பார்ல நிக்கிறாங்க. இப்ப சண்டை போடணும், ஒரு சத்திரனா இருக்கும், என்ன பண்ணும், சண்டை போட்டுதான் ஆகணும். அவ சண்டை போடும் போது எழுத்தாப்புல கொள்ளதான் ஒரு சூழ்நிலை வரும். ஒண்ணு நாம சாகணும், இல்ல அவன் சாகணும், ஏதாவது ஒண்ணு வரணும், இல்லைங்களா?
ஸோ அந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் பார்த்த உடனே அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா இப்ப நம்ம வீட்டு பிள்ளை இருக்கான், ஒரு தப்பு பண்ணிட்டான், நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன பிள்ளையாச்சே தப்பு பண்ணிட்டான், சரி மன்னிச்சுங்க அப்படி விட்டு போயிடுவோமா? இல்லைங்களா? உடனே என்ன பண்ணுவோம்? தப்பு பண்ணிட்டான், ஒரு கொலை பண்ணிட்டான், ஏதோ திருடுட்டான், ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டான், அவனை தண்டிக்கணும். அதுதான் உண்மையான நம்ம கடமை. ஒரு சத்திரனோட கடமை அதுதான். அதனால அந்த நடுக்கம் வந்துடுச்சு அவனுக்கு. என்ன பேசணும், என்ன செய்யணும்னு தெரியல. இவங்கெல்லாம் கொண்டுட்டு நாம என்ன பண்ண போறோம்ன்றதுல அந்த இறக்கப்படுறான். 31 இறை இன்பன்மை பத்தி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 31 ஸ்லோகம். हरे कृष्ण प्रभु। படிங்க. न श्रेयो अनुभवश्यामि हत्वा स्वजनम् आहवे न कांक्षे विजयं कृष्ण न स राज्यं सुखानि च। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை என்பது என்னால் காண முடியாது. நண்பு கிருஷ்ணத்தை இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. சொந்த உறவினர்கள் அவங்களை கொண்டுட்டா பாவம் தானே வந்து சேரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இறந்த பிறகு அதுக்கப்புறமா நான் சிம்மாசனத்துல உட்கார்ந்து ஆட்சி புரியல என்ன இருக்கு, இன்பம் இருக்கு. இப்ப குறிப்பா சொல்ல போனா தாத்தா இருக்கிறார், பீஷ்மர் இருக்கார். இப்ப பீஷ்மர் வந்து அவர் இல்லைன்னா இந்த அரசாட்சியை வழிநடத்தி கொண்டு போறவர், அவர் இல்லைன்னா என்ன ஆகும் பாருங்க, இல்லைங்களா? தன்னை இவங்களாலதான் அவர் இறக்க போறார். அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சுன்னா, இறந்துட்டாருன்னா அப்ப வழி நடத்தக்கூடிய யாருமே இல்ல, அந்த இதுல தன்மையில வந்துட்டான் அவன். இதில் பெறக்கூடிய வெற்றி ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படின்னு இந்த பதத்துல சொல்றான் 31. இப்ப பாவ செயலை பத்தி சொல்ல போறார். இந்த பதம் மூலியமா பார்க்கலாம். 36வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। पापम् एव श्रयात् अस्मान् हत्वैतान् आददायिनः तस्मान्नार्ह वयं हन्तुं दाद्राष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हिं कदं हत्वा सुखिनः श्याम माधव। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய அக்குமரக்காலை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதாச மகன்களையும் எனது நண்பர்களையும் கொள்வதால் நமக்கு சரியானதில் அதிர்ஷ்ட தேவதை கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? இதுல வந்து பாவ செயலை பத்தி சொல்றார் அர்ஜுனன். இப்போ ஒன்னோட ஒரு விஷயம் பார்க்கலாம். என்ன மாதிரி விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம குடும்பத்துல இப்போ வார்ல நிக்கிற ஒரு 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 வீரர் இருக்கார். அப்ப அந்த வீரர் இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்தை தாங்குறவர் அவர் தான். அந்த குடும்பத்தை தாங்குறவர் அவர் இறந்துட்டாருன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கும் இந்த சாஸ்திர சம்பிரதாயம் இருக்கும். நம்ம குடும்பத்தெல்லாம் இருக்குங்க இல்லையா, நிறைய சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு இருக்கும். இப்படிதான் நம்ம குடும்பத்துல இப்படிதான் பண்ணணும், இதெல்லாம் ஒரு வழிமுறை இருக்கு. அந்த பாரம்பரியம் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது யாரு? அந்த வீட்டு தலைவர் தான் சொல்லிக் கொடுக்கணும். சோ அவர் இறந்துட்டாருன்னா என்ன ஆகும் பாருங்க, இல்லைங்களா? அப்ப அந்த குடும்பம் வந்து எப்படி இருக்கும் பாருங்க, சதையதான் போகும். இரண்டாவது, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு எதிரி நாட்டு சண்டை நடக்குது, 2 பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒண்ணு ஜெயிப்பாங்க, எல்லாம் தோப்பாங்க. அப்போ தோக்குற நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எதிரி ஜெயிச்சவன் என்ன பண்ணுவான், அங்க இருக்க தளபதிங்க எல்லாம் போய் அவங்க வீட்டுல போயிட்டு மானபங்கம் படுத்துறது, பிள்ளைகளை பெண்களை, சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணி அவங்க வீட்டு செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறது. சோ இந்த மாதிரி நடக்கும். ஆனா இந்த இடத்துல நடக்காது. பாண்டு சைட்லயும் சரி ரொம்ப கிளீனா இருப்பாங்க. அது துரியோதனா அந்த மாதிரி செய்வான், ஆனா பாண்டு செய்ய மாட்டான். அவங்க பிள்ளைகள் யாரும் செய்ய மாட்டாங்க. சோ இது நடக்கும். சோ இதெல்லாம் குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகும். இந்த பாவ செயல்னு வருது. இப்ப நம்ம தாத்தாவை கொண்டுட்டோம், அண்ணனை கொண்டுட்டோம், இவங்க எல்லாம் கொண்டுட்டோம், அந்த பாவம் தானே அது. அதான் இறக்கப்படுறான். இது எல்லாருக்கும் உள்ள செயல்பாடு தான் இது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தான் யாருன்றத மறந்துட்டான் அர்ஜுனன். உண்மையா சொல்ல போனா அவன் வந்து ஒரு சத்திரியன். ஒரு சத்திரியனோட குணத்துல என்ன பண்ணணும், எதிர்நாட்டுக்காரன் வந்து நம்ம ஊர்ல வந்துட்டான்னா அவனை வின் பண்ணணுமா, எல்லாம் ஒண்ணு சண்டை போட்டே ஆகணும். தோக்குறது ஜெயிக்கிறது அப்புறம், சண்டை போட்டே ஆகணும்.
அப்ப இந்த இடத்துல வந்து பாவச்சை சொல்றான், குடும்ப பாரம்பரியம் கெட்டும் போதுன்றான், எனக்கு இன்பம் இல்லைன்றான். எப்படி இருக்கு பாருங்க, தன்னுடைய கடமையை விட்டுட்டான். இப்ப 45வது பதம் என்ன சொல்லுது பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण एते माम् अप्रदीकारम् अशस्त्रं शस्त्रबाणयः दाद्राश्रोरणे हन्युस् तन्मे क्षेमदरं पवेत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஆயுதமின்றி எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கி திருதராஷ்டிர மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கின்றான். நான் போரிடவே மாட்டேன், எனக்கு வேண்டாம், குடும்ப பாரம்பரியம் கெட்டுப்படுன்றான். இல்லைங்களா? இப்போ நம்மளுடைய தாத்தா இருக்கிறார், நம்ம குடும்பத்துல தாத்தா இருக்கார். தாத்தா என்ன சொல்லுவார்? எப்பா என்னுடைய அப்பா இந்த மாதிரி செஞ்சாங்க, என் தாத்தா எல்லாம் இந்த மாதிரி வழிமுறை சொல்லிட்டு வந்தாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டுல சம்பிரதாயம் இருக்கு, இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னு யார் சொல்லுவா? அந்த குடும்பத்தோட தலைவர் சொல்லுவார், அவருடைய மூதாதிரி சொல்லுவாங்க. இல்லைங்களா? அவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னா யார் சொல்ல முடியும்? அந்த குடும்பம் கெட்டுதானே போகும். இல்லைங்களா? அப்ப அந்த அந்த சம்பிரதாயத்தை தெரியலன்னா அந்த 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 வழிமுறை என்ன ஆகும் பாருங்க. ஃபாலோ பண்ணாம போயிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து அப்ப நம்மளோட கலாச்சாரம் கெட்டுதான் போகும். அதுவும் நம்ம எது போராமே இருந்துடலாமே அப்படின்றான். அப்ப அந்த அளவுக்கு அர்ஜுனன் பந்தப்பட்டு போயிருக்கான். அந்த அளவுக்கு அர்ஜுனன் வந்து பந்தப்பட்டு போயிருக்கான். இந்த அத்தியாயம் நம்ம இந்த முதல் அத்தியாயமே நமக்கு என்ன கொடுத்துட்டு பாருங்க, பற்று. பற்று யாரு மேலேயுமே அதிகமான பற்று கூட, பொருள் மேலேயே உயிர் மேலேயே அதிகமான பற்றில் இருந்தால் தன்னுடைய தர்மம் மறந்துடும். நம்மளுடைய தர்மம் என்ன? நம்ம குடும்பத்துக்கு மேன்மைப்படுத்தணும், குடும்பத்தை சமுதாயத்துல மேன்மைப்படுத்தணும், நம்ம குழந்தைகளை நல்வழியில பகவத்கீதையை படிக்க வைக்கணும், ஸ்ரீமத் பாகவதை படிக்கணும், வேதத்தை படிக்க வைக்கணும். இல்லைங்களா? அது நம்ம வீட்டுல இருந்து நம்ம எல்லாம் செய்யணும். இப்ப நாமெல்லாம் வந்து இப்பதான் பகவத்கீதையை படிக்க வந்திருக்கிறோம். ஆனா நம்ம வீட்டு பிள்ளைகளை கண்டிப்பா பகவத்கீதை படிக்க வைக்கணும். அப்பதான் குடும்ப பாரம்பரியம் கரெக்டா இருக்கும். இப்ப நம்முடைய இஸ்லாம்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் அழகா 5 வயசு குழந்தை 6 வயசு குழந்தைங்களாம் ரொம்ப அற்புதமா சொல்லி கொடுக்குறாங்க பகவத்கீதை. நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா யூத் கிளாஸ் எடுக்கிறாங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. அதுல அந்த யூத் எடுக்கிறவனே ஒரு மாதாஜி இருக்கிறாங்க, ரொம்ப அற்புதமா எடுப்பாங்க. குழந்தைங்களை படிக்க வைக்கலாம். ஏன்னா அடுத்த தலைமுறை நாம தான் அது கொடுக்கணும். அது நம்முடைய தர்மம் அது. இல்லைங்களா? இங்க அர்ஜுனனுக்கு பாருங்க, தன்னுடைய தர்மத்தை விட்டுட்டான், தன்னுடைய கடமையை விட்டுட்டான். கடமை தர்மம் ரெண்டுமே ஒண்ணுதான், அதை விட்டுட்டான். அதனாலதான் இங்க வந்து பந்தப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருக்கான். அதே வந்து தன்னுடைய கடமை என்ன, போர் பண்ணணும், கண்டிப்பா சண்டை போடணும்னு சொல்லிட்டு நின்றுந்தான்னா இதை பத்தி எல்லாம் பார்க்க மாட்டான். அது நாளை கொடுக்க போறார் பகவான், ரொம்ப அழகா வந்து கொடுக்க போறார் பகவான். இங்க பகவானை பத்தி நம்ம சொல்லணும், ஆனா இப்ப நேரம் இல்லை, நம்ம கடைசியா படிப்போம் அதை பத்தி. ஆனா இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் முதல்ல பேசுறார். அதுக்கப்புறம் வந்து சஞ்சயன் தான் பேசிட்டு இருக்கான். கம்ப்ளீட்டா சஞ்சயன் தான் பேசின்னு வரான் இந்த அத்தியாயத்துல. அதுக்கப்புறமா 28ல இருந்து அர்ஜுனன் பேசுறார். பகவான் இந்த இடத்துல ஒரு இடத்துல கூட சொல்லல. ஆனா வந்து நம்ம வியாத வியாசம் ரொம்ப அழகா வந்து நுணுக்கமா கொடுத்துருக்காரு பாருங்க. கதை திரைக்கதை வசனம் மாதிரி ரொம்ப அழகா அற்புதமா கொடுத்துருக்கிறார். என்ன கொடுத்துருக்காரு பாத்தீங்கன்னா கதைக்குள்ள கதை அந்த மாதிரி கொடுக்கிறார். சஞ்சயன் வந்து துரோணாச்சாரியர் என்ன பேசினாரு, பீஷ்மர் என்ன பேசுறாரு, துரியோதனன் என்ன பேசினான்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் சொல்றான். எப்படி இருக்கு பாருங்க, கதைக்குள்ள கதையா அவங்க சொல்லிட்டு இருக்கான் சஞ்சயன். அந்த மாதிரி அழகா வந்து ரொம்ப அழகா நம்ம இந்த காவியத்தை எழுதியிருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா பந்தப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கறதா முக்கியமா அதை கொடுக்குறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுக்க போறார், ரொம்ப அற்புதமா கொடுக்க போறார் நாளைல இருந்து பகவான். ஆனா இந்த இடத்துல பகவானுடைய செயலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சாதாரண ஒரு கார் ஓட்டி இருக்கார், ஒரு கார் ஓட்டுறார், டிரைவரா இருக்கிறார், ஒரு பிளைட் ஓட்டுறார், ஒரு கப்பல் ஓட்டுறாங்க. ஏதோ ஒரு கார் டிரைவரா இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி நிலைமை இருக்கு நீங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ரோட்ல பைக் ஓட்டினா எவ்வளவு கஷ்டப்படுறோம் நாம. ஒரு தேர் ஓட்டி ஒரு ரதத்தை ஓட்டுறார், சாரதியா, அதாவது பார்த்த சாரியா இருந்து பகவான் வந்து தேரை ஓட்டுறார். ரொம்ப கடினமான செயல் அது. யாருக்காக? நமக்காக. இந்த கலியுகத்துல கஷ்டப்படக்கூடாது, நம்ம கீதையை உள்வாங்கி நாமோ நல்வழியில போறதுக்காக தான் இந்த கீதையை பகவான் நமக்கு அதுல கொடுக்குறார், சாரதியா இருந்து கொடுக்குறார். பாத்தீங்கன்னா
ஒரு தேர் ஓட்டுற இருக்காருன்னா பின்னாடி இருந்துகிட்டு அம்பு எடுத்து குத்துவாங்க. ரைட் சைட்ல போனா ரைட் சைட்ல போ, லெஃப்ட் சைட்ல போனா லெஃப்ட் சைட்ல போ, ஸ்ட்ரைட்டா போனா நடுவுல குத்துவாங்க. சில பேர் காலால ஒதிப்பாங்க. ஒரு தேரோட்டி வேலை அதுதான். ஏன்னா அங்க எல்லாமே வாரில் நடக்கும்போது ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துவாங்க இல்லையா, ஒரே சவுண்டா இருக்கும், கேட்காது. அது எல்லாமே பகவான் ஏத்துக்கிட்டார். யாருக்காக? நமக்காக தான். ஆனா இங்க அர்ஜுனன் பந்தப்பட்ட வாழ்க்கைன்னு குடும்ப பாரம்பரியத்தை கேட்கிறான், பேசிட்டு இருக்கான். 46வது பதம் பாருங்க. இருமனத்தை பத்தி சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்தவார்ஜுன சங்கயே ரதோபஸ்து உபாவிஷத் விஸ்ருத்ய சரம் சாபம் சோக சம்விக்ன மானச. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இந்த மாதிரி படிங்க. எல்லாருமே ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா இதுல வந்து லெவல் 1ல நம்ம ஒரு 5-10 ஸ்லோகம் தான் படிப்போம். நாங்களே படிச்சிருவோம். பட் நீங்க படிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு தான் உங்களை படிக்க வைக்கிறோம். சரி, இங்க சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசி அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒருபுறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் இப்ப இந்த கடைசியில வந்து பாத்தீங்கன்னா, கடைசி பதம் இது இந்த அத்தியாயத்துல. இது மனம். நமக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கீதையை படிக்கிறோம். கீதையை படிச்சு நம்ம என்ன ஆகணும், நல்லா உள்வாங்கிக்கிட்டு நம்ம செயல்ல பண்ண போறோம். அடுத்தது நம்ம செயல். அதானே பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, எண்ணம் எப்படி இருக்கணும், செயல் எப்படி இருக்கணும். எண்ணம் செயல் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப எண்ணமும் செயல் ஒன்னா இருந்தாதான் நம்ம கோல் அடிக்க முடியும். எண்ணம் ஒரு பக்கமா இருந்து கீதையை படிச்சிட்டோம், நான் வாங்கிட்டேன்ப்பா, ஃபர்ஸ்ட் லெவல் படிச்சாச்சுப்பா, 2வது லெவல் படிச்சாச்சு மட்டும் போதுமா? நீங்க எத்தனை லெவல் படிச்சாலும் சரி, அது செயல்ல கொண்டு வரணும். அதுதான் சனாதனம். ஆனா இந்த இடத்துல பாருங்க, டபுள் மைண்ட்ல இருக்கான் அர்ஜுனன். போர் பண்ணலாமா வேணாமான் இருக்கான். போர் பண்றதுக்கு எல்லா சேனையும் வர வச்சாச்சு. இந்த செயல் இந்த செயல் 11 வந்தாச்சு. எல்லாமே ஒரு சேனை வந்து நின்று போச்சு. நின்ன பிறகு நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லி அப்படியே ரதத்துல வந்து அம்பு வில்லையும் போட்டு உட்காந்துடுறான். அது எப்படிப்பட்ட செயல் பாருங்க, இல்லைங்களா? ஒரு மைண்டா இருக்கணும். ஒரு மைண்டா இருந்தா தான் வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் நம்ம கரெக்டா செய்ய முடியும். இப்ப நாம எல்லாம் கோலோகோல விருந்தாவனம் போனோம். பகவானுடைய லோகம் அது, அங்கதான் போனோம், வைகுந்தம் தான் போனோம். அப்படின்னும் போது நம்ம பாத்தீங்கன்னா பகவான் என்ன கீதையில என்ன சொல்றாங்க அது உள்வாங்கிக்கிட்டு நம்ம செயல்ல கொண்டு வரணும். அதுதான் நம்முடைய வாழ்வியல், இல்லைங்களா? வாழ்வியல் அதுதான். நம்ம இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ நமக்கு தெரியாது. பகவத்கீதையை சில பேர் படிச்சிருக்கலாம், ஆச்சாரிகள் இல்லாம படிப்பாங்க. சில பேர் புக்கு வாங்கிட்டு வீட்டுல உட்காந்துட்டு அப்படியே படிப்பாங்க. ஆனா அதோட விஷயங்கள் தெரியாது. இப்ப நம்ம இந்த மாதிரி கிளாஸ்ல உட்காந்து படிக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும். இப்ப உங்களுக்கு இல்லாத விஷயங்கள நீங்க கொஸ்டின் கேட்பீங்க, அதுக்கு அழகா விளக்கம் கொடுக்க போறோம். இதே 2வது லெவலுக்கு வந்தீங்கன்னா பொறுமையா நிதானமா படிக்கலாம், ரொம்ப நிதானமா படிக்கலாம். ஓகேங்களா? அப்ப டபுள் மைண்ட்ல நம்ம இருக்கவே கூடாது, இரு மனம் இருக்கவே கூடாது. ஒரே ஸ்ட்ரைட் தான். என்னது? வேதத்தை படிக்கணும், சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும், பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். நம்மளோட சேவையே அதுதான். நம்ம அதுக்கு தான் வந்திருக்கோம் இந்த லோகத்துக்கு. இன்னொன்னு விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாமே வந்து ஒரு சிறைச்சாலையில் தான் இருக்கிறோம். நாம எல்லாம் புண்ணியம் பண்ண நாம ஏன் இங்க இருக்க போறோம்? பகவான்கிட்ட தானே இருப்போம். நாம ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறு பண்ணிருக்கிறோம். அதனாலதான் திரும்ப திரும்ப நம்ம இங்க வந்து பிறக்கிறோம். கீதையை உள்வாங்கிட்ட பிறகு நம்ம தவறு செய்ய மாட்டோம். எல்லாமே சனாதனமா, எல்லாமே எல்லா உயிர் வாழி ஒண்ணு நினைப்போம், எல்லா ஜீவராசியும் ஒண்ணு நினைக்க ஆரம்பிச்சிருவோம், சரிங்களா? அப்ப நம்ம எதுவுமே இப்ப கெட்டவனா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு ஸ்தானம். ஏன்னா எல்லாருடைய இதுலயும் பரமாத்மா இருக்க. நாளைக்கு கொடுக்க போறாரு பகவான், ரொம்ப அர்த்தமா கொடுக்க போறாரு. நாளைக்கு தான் வந்து உண்மையான பகவத்கீதையோட சாராம்சமே நாளைக்கு தான் படிக்க போறோம். பகவான் ரொம்ப அழகா 10ல இருந்து 30வது கொடுக்க போறார். ஆத்ம தத்துவம், சாங்கிய தத்துவத்தையும் கொடுக்க போறார். வர்ணாச தர்மத்தையும் பத்தி நாளைக்கு கொடுக்க போறார். ரொம்ப அற்புதமா இருக்கும். நாளைக்கு எல்லாமே கிளாஸை மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. இனி இந்த கர்மயோகம் 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரை கர்மயோகத்துல ரொம்ப அற்புதமா கொடுக்க போறார். 3வது அத்தியாயம் கர்மயோகத்தை கொடுக்க போறார், எப்படி செயல் பண்ணும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், பற்றோட இருக்கிறான். நாளைக்கு அது சொல்யூஷன் கொடுக்க போறார். 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவம் நீ ஏன்டா இப்படி இருக்கேன்னு கொடுக்க போறார். வர்ணாசி தர்மத்தையும் கொடுக்க போறார். 3வது பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயம் ரொம்ப அற்புதமானது, எப்படி செயல் பண்ணணும்னு கொடுக்கிறார். இப்படிதான் வாழ்க்கையில போகணும், இந்த மாதிரிதான் செயல்படணும் அப்படின்றத கொடுக்க போறார் கர்ம யோகத்துல.
4ஆம் அத்தியாயம் கர்மயோக. நீ செயல்பட்டா மட்டும் போதுமா? ஞானம் வேணும்ல. அந்த உன்னத ஞானத்தை பகவான் 4ஆம் அத்தியாயத்துல கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு 4ஆம் அத்தியாயத்துல. கர்ம யோகத்திலையும் புத்தி யோகத்தை கொடுக்குறாரு 4ஆம் அத்தியாயத்துல. அதே 5ஆம் அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா பக்தி கொடுக்குறாரு. பகவானுடைய சாரம் ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. 5ஆம் அத்தியாயம். 6ஆம் அத்தியாயம் அஷ்டாங்க யோகம். எப்படி அஷ்டாங்க யோகம்னா என்ன அப்படின்றதையும் ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. இந்த 6 அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம் கர்ம யோகம். எல்லாரும் மறக்காம ஒரு நாள் விடாம கண்டினியூயா வாங்க. இதுக்கு அப்புறமா 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம் கொடுக்க போறாரு. 7 8 ரொம்ப அற்புதமானது. 9வது ராஜ வித்யா ராஜ குபி யோகம் கொடுக்க போறாரு. 10வது விபூதி யோகம் கொடுக்குறாரு. 11 விராட் ரூபம் ரொம்ப அற்புதமா இருக்கும். 12ல இருந்து 13ல இருந்து 18 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை கொடுக்க போறாரு. ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு நாளோட தவறாம வந்து பாருங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் இதோட முடிக்கிறோம். இது வரைக்கும் நம்ம என்னென்ன படிச்சோன்றத ஒரு சின்ன கண்ணோட்டம். 1வது பதத்துல திருதராஷ்டிரோட மனநிலை பார்த்தோம். அதாவது திருதராஷ்டிரர் என்ன சொன்னாருன்றதை நம்ம பார்த்தோம். துரியோதனோட மனநிலை பார்த்தோம். 2ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்க. அப்புறம் சங்குகள் முழங்கத்தை பத்தி பார்த்தோம். 12 19ல பார்த்தோம். அர்ஜுனோட தீர்க்கமற்ற தன்மையை பார்த்தோம். 46வது பதம் வரைக்கும் ரொம்ப அழகா நாம விரிவாக பார்த்தோம். இந்த இடத்துல ஸ்லைடு சரியா வரல, அதனால இந்த மாதிரி இருக்கு. அடுத்தது இருந்து இந்த ப்ராப்ளம் வராது பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏதாவது கேள்வி பதில்கள் கண்டிப்பா இருக்கும். எல்லாரும் கேள்விகள் நம்ம எல்லாம் சுருக்கமா தான் படிச்சோம். இன்னும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேள்வி கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்து கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.